வணக்கம் நண்பர்களே, சாலை அருண். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செந்தூரம் இயற்கையாக எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மரம். இந்த மரத்தில் இருந்து அந்த காய் இருக்குது பாருங்கள், எடுத்து காட்டுறேன். இந்த காயிலிருந்து தான் செந்தூரை போட்டு இயற்கையாக பயன்படுத்தியிருக்காங்க. இயல்பாகவே இது சீடு போட்டால் ஈஸியாக வரக்கூடிய ரகம். நீ பாருங்கள், இதை இப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோம்னா கலராக இருக்கும். இதுதான் இதை என்ன பண்ணுறாங்கன்னா, இதை கசக்கினாவே செந்தூரம் வந்துடும். அதை தான் செந்தூரமாக பயன்படுத்தியிருக்காங்க. பார்ப்போம். இப்போ இதை இங்கே பாருங்கள், செந்தூரம் ரெடி. இதை கசக்கினாவே ஃபுல்லாக செந்தூரம் வருது. இந்த செந்தூரத்தை நம்ம பயன்படுத்தலாம். இயற்கையான செந்தூரம் இது தான். இப்போ பாருங்கள், செந்தூரம் வருதுங்களா? இயற்கையாக செந்தூரத்தை இது நேச்சுரல் கலரிங்க்கும் பயன்படுத்துகிறாங்க. இதோட அமைப்பு பார்த்திங்கன்னா முள் மாதிரி இருக்கும், ஆனால் முள் கிடையாது, வெல்வெட் மாதிரி இருக்கும். இதை கசக்க கசக்க கலர் வருது. இதுதான் அதனுடைய மரம், செந்தூர மரம். சீடு நமக்கு வந்துடும். மகிழ்ச்சி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். சாலை அருண்.